Hi dears, இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா லவ் நேச்சர்ல இருக்க ரெட் பெரிஸ், ப்ளூ பெரிஸ் அண்ட் ஃபாரஸ்ட் பெரிஸ்ல செஞ்ச ஒரு பாடி ஸ்க்ரப் அண்ட் பாடி க்ரீம். ஓகேங்களா? இத பத்தி கண்டிப்பா சொல்லி ஆகணும். இது பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஜாம் மாதிரி இருக்கும். அப்படியே பார்த்தாலே அப்படியே ஒரு ஜாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். அப்படியே இது வலிச்சு அப்படியே பாடியில தேய்ச்சி குளிக்கும்போது அதோட ஃபீலே வேற லெவல் இருக்கும். நேச்சுரல் ஃபாரஸ்ட் பெரிஸ். ஓகேங்களா? சோ நேச்சுரலா ஒரு ஃப்ரூட்ல நீங்க ஒரு பாடி ஸ்க்ரப் பண்ண எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நல்லா பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். வெரி வெரி நேச்சுரலான ஸ்க்ரப்பர். உங்களோட ரெகுலரா உங்களோட ரெஸ்ட் ரூம்ஸ்ல இருக்க வேண்டிய ஒரு ஸ்க்ரப்பர். பாடிக்கு வீக்லி ஒன்ஸ் நீங்க வந்து ஸ்க்ரப்பிங் பண்ணும்போது உங்களோட பாடி நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங், நல்ல ஒரு க்ளோ, நல்ல ஒரு ஸ்கின் டோன் டிஃபரன்சஸ் நீங்க பார்க்கலாம். சோ கண்டிப்பா அடுத்து பாத்தீங்கன்னா என்னோட ஃபேவரட்டான யோகர்ட்டோட க்ரீம். ஓகேங்களா? சோ யோகர்ட்டோட பாடி க்ரீம், யோகர்ட் கர்ட்ல யோகர்ட்னா தயிர். சோ அதோட அந்த பெரிஸ் இதுல இருக்க பாருங்க, அந்த பெரிஸ் எல்லாமே கலந்த ஒரு பாடி க்ரீம். ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ராக்ரன்ஸ்ல இருக்கும். பார்த்தாலே தெரியும். நல்ல நம்ம ஒரு கைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு க்ளோயிங் பார்க்கலாம், நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் பார்க்கலாம். சோ இதுக்கப்புறம் வர சீசனுக்கு கண்டிப்பா நமக்கு தேவையான ஒரு விஷயம் பாடி க்ரீம்ஸ். ஏன்னா வந்து நமக்கு கையெல்லாம் ட்ரை ஆகும். சோ கண்டிப்பா நமக்கு தேவையான ஒரு பாடி க்ரீம் அப்கமிங் கிளைமேட்க்கு. சோ டோன்ட் மிஸ் இட். கண்டிப்பா லவ் நேச்சர்ல நமக்கு வருதுன்னா அதோட பாட்டில்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரீசைக்கிளபிளா இருக்கும், எக்கோ ஃப்ரெண்ட்லியா இருக்கும், பயோடிகிரேடபிளா இருக்கும். அவ்வளோ சூப்பரான ஒரு நேச்சுரல் இன்கிரியன்ஸ் ஒரு பாடி ஸ்க்ரப் அண்ட் பாடி க்ரீம்ஸ். சோ டோன்ட்